ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வாஷினிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வீசிங்க்கான மருந்து, அதாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் வரக்கூடிய இந்த வீசிங்க்கான மருந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடாதொடை பொடி உங்களுக்கு லங்ஸில் நீரோ சளியோ இருந்தால் அதை உடனே சரி செய்யும். அதிமதுரை பொடி உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும். அது மட்டும் இல்லாமல் இதுவும் உங்களுக்கு சளியை குறைக்கும். வீசிங் இருந்தால் வறட்டு இருமல் இருக்கும், அதை குறைக்கிறதுக்காக தான் இந்த சித்தரத்தை பொடியை யூஸ் பண்ணுறோம். த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல் குறைக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த திப்பிலி பொடி யூஸ் பண்ணுறோம். ஸோ திப்பிலி உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனை சுக்கு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத கிருமியெல்லாம் அழிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஆடாதொடை பொடி எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில், நான் இந்த ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன், அதுதான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஸ்பூன் அதிமதுரை பொடி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சித்தரத்தை பொடி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் திப்பிலி பொடி எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. எல்லா மருந்தோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இது கொதித்த உடனே இதை நல்லா வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 1 வயசு குழந்தைலேருந்து இந்த மருந்து நம்ம கொடுக்கலாம். 1 வயசு குழந்தையா இருந்தால் ஒரு பாலாடை அளவுக்கு கொடுங்க. ஸோ நான் இப்போ 3.5 வயசு குழந்தைக்கு நான் இந்த மருந்து கொடுக்க போகிறேன். ஸோ இதை நான் ஒரு 3 பாலாடை அளவுக்கு நான் குழந்தைக்கு கொடுப்பேன். ஸோ இது இமீடியட்டாக உங்களுக்கு வீசிங்கை குறைக்கும், இருமல் இருக்காது. ஸோ குழந்தைங்களுக்கு அந்த மூச்சு விடுற ப்ராப்ளம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ கஷ்டப்பட மாட்டாங்க, கஷ்டப்படாமல் ஃப்ரீயாக மூச்சு விடுவாங்க. இந்த மருந்து பெரியவங்களும் குடிக்கலாம். ஸோ பெரியவங்களுக்கு ஒரு 2 டம்ளர் வச்சுக்கோங்க. ஸோ மருந்து எல்லாமே அதிகமாக போட்டு பெரியவங்க 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி குடிக்கலாம். இந்த மருந்தில் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லை. ஸோ நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு இமீடியட்டான ரிலீஃப் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட சேர்ந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.